வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு ஒரு கை மருந்து செய்ய போகிறோம். இந்த கை மருந்து வறட்டு இருமலுக்கு ஒரு நல்ல மருந்தாகும். இதுக்கு தேவையான பொருள் என்னலான்னா, ஒரு முட்டை, ஒரு சிட்டிகை நல்ல மிளகு பொடி, ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, கஞ்சி தண்ணி. இந்த கஞ்சி தண்ணி எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னா, அரிசி வேக வைக்கும் போது முதல் கொதி வரும்போது அதில் ஒரு கப்பு கஞ்சி தண்ணி எடுத்து வச்சிருக்கோம். இதுக்கு சேர்க்கக்கூடிய முட்டை நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் ரொம்ப நல்லது. நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கலன்னா நீங்கள் லெகான் முட்டை யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த கை மருந்து தயாரிக்கிறதுக்கு தேவையான கஞ்சி தண்ணியை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தண்ணியை ஊற்றி ஒரு கொதி வந்தவுடனே அரிசியை போட்டுட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு அடுத்தது அந்த அரிசியும் தண்ணியும் சேர்ந்து கொதிக்கிறதுக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப தண்ணி கொதிச்ச உடனே இந்த தண்ணியை இதுல இருந்து ஒரு கப்பு தேவையான அளவு எடுத்துக்கணும். இப்ப தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு தண்ணியை மட்டும் மேல ஒரு கப்புல எடுத்துடலாம். இப்ப என்ன பண்ணலாம், முட்டையை உடைச்சி இந்த கப்ல ஊத்திடலாம். ஒரு கரண்டி எடுத்து நல்லா கலக்கிடுவோம். நல்லா கலக்கி வச்சிருங்க. கலக்கி வச்சுட்டு ஒரு சிட்டிகை நல்ல மிளகு பொடி போட்டுமே அதில், ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டுட்டு இந்த கஞ்சி வெள்ளத்தை எடுத்து இதில் ஊற்றி நல்லா பால் போல ஆற்றி எடுத்துருங்க. இப்போ வறட்டு இருமலுக்கு தேவையான கை மருந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் 3 நாள் தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா வறட்டு இருமல் குறையும். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.